அஸ்ஸலாமு அலைக்கும். விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்கிற பீர்க்கங்காய் கிரேவி செய்யலாமா? அதுக்கு தோல் சீவி பீர்க்கங்காயை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணி கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு பொரிய விட்டுடலாம். கட் பண்ண வெங்காயத்தையுமே இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கி வரும்போது ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டு கூடவே பீர்க்கங்காயும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடலாம். காய் நல்லா சுருங்கி வரும்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மசாலாவை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கிளறி விட்டு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு 1லேருந்து 1.5 கப் அளவுக்கு பசும்பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுட்டு லோ ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டுட்டா நல்லா ஆயில் பிரிஞ்சு சூப்பரான கிரேவி உங்களுக்கு ரெடி ஆகிடும். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு பக்காவான சைட் டிஷ்ஷாக இருக்கும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் விட்டமின் ஏ சத்து இருக்கிறதுனால நம்ம கண் பார்வை குறைபாட்டை சரி செய்யுது. நம்ம வெயிட்டையுமே நல்லா கம்மி பண்ணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.